இது வந்து பார்த்தீங்கன்னா பல்சர் 180F. இதே 220 இப்படி தான் வரும். 220 யமஹாவில் பார்த்தோன்னா FZ நிறைய வண்டி செயின் கவர் இல்லாமல் வரும். செயின் கவர் இல்லாமல் வந்துன்னா இப்படி தான் வரும். 150 வந்து செயின் கவர் கொடுத்துருப்பாங்க. 220 வந்து செயின் கவர் இருக்காது. செயின் கவர் இல்லாத என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வண்டி வந்து ரன்னிங்கில் வந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். செயின் கொஞ்ச நாள்லேயே அந்த சவுண்டை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுன்னா நிறைய பேர் ஆயில் போடுவாங்க. பேஸ் ஆயில் எடுத்து போட்டு விடுவாங்க மெக்கானிக் ஷாப்பில். ஓரளவுக்கு சவுண்டு குறையும். ஆனால் ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஸ்மூத்னஸ் கிடைக்கும். அந்த ஸ்ப்ரே வந்து பார்த்துக்கோங்க. இதான் ஸ்ப்ரே 120 இப்படி வரும், 120 ரூபா அந்த மாதிரி வரும். இதில் வந்து நிறைய பிராண்ட் இருக்குது. சைன்ஸ் பைக்கில் என்னென்ன பிராண்ட் வருதோ அந்த மாதிரி நிறைய பிராண்டு இதுலேயும் தயாரிக்கிறாங்க. லூப்ரிகேஷன் ஆயில்னு சொல்லுவாங்க. இது செயின் லூப்ரிகேஷன், செயின் ஸ்ப்ரேன்னு கேட்டாவே போதும். செயின் ஸ்ப்ரே வாங்கிட்டு நம்ம ஃபுல்லாக இதில் அடிச்சிடணும். அந்த ஓரம் ஃபுல்லாக இது எப்படி அடிக்குதுன்றத சொல்கிறேன் நான். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. சென்டர் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கியர் போட்டிங்கன்னா வீல் மட்டும் பேக் வீல் சுற்றிட்டே இருக்கும். அந்த சுற்றிட்டே இருக்கும்போது இந்த லூப்ரிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டோரை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் ஒரு ஓஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஓஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஓஸ் எடுத்துகிட்டு இதிலே ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸில் ஃபிட் பண்ணிக்கோங்க. அந்த ஹோல்ஸ் நேராக பொறுத்து விட்டால் அது மாதிரி அழுத்தி விட்டாவே நின்றுக்கும். நீங்கள் என்ன பண்ணுற, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. வண்டியை சாவி ஆன் பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு கீழே ஆயிடுச்சுன்னா மொதல் கீர். ஃபஸ்ட் கீரை போட்டுவிட்டு இந்த ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் எடுத்துகிற பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடிக்க எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ரொட்டேட் ஆகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு எப்படி அடிக்கிறீங்கன்னா சொல்கிறேன் எப்படின்றத. வண்டி ஆஃப் பண்ணிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த முனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓரமாக அடிக்கணும். ஒரு சுற்று ஃபுல்லாக அந்த ஓரத்தில் ஒரு சுற்று, இந்தாண்ட ஓரத்தில் அந்த ஓரமாக ஒரு சுற்று, சென்டரில் ஒரு சுற்று, அந்த மாதிரி அடிச்சுட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அதேமாரி ஓட விட்டுட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு கிட்ட ஓட இந்த ஓரம் சென்ட்ரு, அந்த ஓரம் இந்த மாதிரி அடிச்சுருங்க. ஒரு சுற்று அளவுக்கு அடித்து விட்டுட்டிங்கன்னா வண்டி வந்து சுண்டுறது கிடைக்கும், ஸ்மூத்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு செயினில் ரன்னிங்கில் வந்து ஒரு மாதிரி கட்டக்குன்னு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டெலாம் அரெஸ்ட் ஆகிடும். மற்றபடி சவுண்டு அந்த அளவுக்கு இருக்காது, பக்காவாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்களே அடிச்சிக்கலாம், ஒன்றும் மெக்கானிக் ஷாப் போகணுன்றது கிடையாது. நேராக போனீங்கன்னா ஆட்டோ ஒர்க்ஸில் போனீங்கன்னா இது கேட்டாவே போதும். செயின் ஸ்ப்ரேன்னு கேட்டாலே ஆட்டோமொபைல்ஸ் வந்துடுவாங்க. அந்த செயின் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நம்மளே ஃபிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியர் விட்டு ஓட விட்டு சென்டர் போட்டு நீங்களே அடித்து ஃபில் பண்ணிக்கலாம். மற்றபடி இதில் வேறு ஒன்றும் இல்லை. இதை அடித்தாலே போதும், உங்களுக்கு செயின் ஸ்மூத்னஸாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.